ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மதுரையில் உள்ள ஸ்ரீமா டாடா ஷோரூமுக்கு வந்திருக்கோம். இந்த ஷோரூமுக்கு நம்ம ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 2016 லான்ச் ஆகி நல்ல ஒரு டீசெண்டான சுப்ரீம் சேல்ஸை மார்க் பண்ணியிருக்கு டாடா டியாகோ. ஆக்சுவலாக ஒரு என்ட்ரி லெவல் ஹேட்ச்பேக்குன்னு சொல்ல முடியாது, அதுக்கு அடுத்த லெவலில் உள்ள மிட் சைஸ் ஹேட்ச்பேக்னே கூட சொல்லலாம். அந்த காரை ஒரு 5.5 lakhs ஸ்டார்டிங் ப்ரைஸ் பட்ஜெட்டில் ஸ்டார்ட் ஆகி 8.2 lakhsலேயே உங்களுக்கு டாப் எண்டில் எல்லா ஃபீச்சர்ஸுமே கொடுத்து சூப்பரான ஒரு மிட் சைஸ் ஹேட்ச்பேக்காக இதில் காரை கொண்டு வந்திருக்காங்க. எல்லா பேஸ் வேரியண்ட்லேருந்துமே பார்த்தீங்கன்னா ஒரு டியூல் ஏர்பேக்ஸ், ஏபிஎஸ், சிபிடி, பிரேக் அசிஸ்ட், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் எல்லாமே கொடுத்து நல்ல ஒரு ப்ரீமியம் சேஃப்டி ஃபீச்சர்ஸோடு கொடுத்துருக்காங்க சொல்லலாம். அந்த காரை பேஸ் வேரியண்ட்ஸ்லாம் வந்து R14 வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. டாப் மாடல்ஸில் மட்டும் உங்களுக்கு R15 அலாய் வீல்ஸோடு கொடுத்துருக்காங்க, டைமண்ட் கட் அலாய் வீல்ஸோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கார் வந்து நம்ம மிட் ஆப்ஷன் தான், XT வேரியண்ட்டில் மேனுவல் வேரியண்ட்டு. இதில் சிங்கிள் இன்ஜின் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. 3 சிலிண்டர் நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜின் 1.2 லிட்டர்ஸில் 85 பிரேக் ஹார்ஸ் பவர் as well as 114 Nm டார்க் ஜெனரேட் பண்ணுது. சிஎன்ஜி வேரியண்ட் பார்த்தீங்கன்னா 74 bhp as well as 96 Nm டார்க் ஜெனரேட் பண்ணுது. மைலேஜ் ஒரு 15 to 20 வரைக்கும் நீங்கள் கிளைம் பண்ணலாம். இந்த காருக்கு டீசெண்டாக நீங்கள் ரைட் பண்ணிங்கன்னா 20 வரைக்கும் கிளைம் பண்ணலாம். 170 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ், 242 liters பூட் ஸ்பேஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்து சூப்பரான ஒரு ப்ரீமியம் அட்டாச்மெண்ட்டோட கொடுத்துருக்காங்க. மிட் ஆப்ஷன்லேயே உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் ஆடியோ, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வருது இந்த கார்லேயே. ஆக்சுவலாக ஃபுல் ஆப்ஷனில் வந்து ஆட்டோ எல்இடி ஹெட்லாம்ப்ஸு, ஃபாக் லைட்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்து நல்லா ஷார்க் ஃபின் ஆண்டனாலாம் கொடுத்து நல்ல ரியர் டிஃபாகர்ஸ், வாஷ் வைப்பர்ஸ் எல்லாமே கொடுத்து சூப்பரான ஃபீச்சர்ஸோட கொடுத்துருக்காங்க. இந்த காரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளோபல் என்கேப் கிராஷ் டெஸ்ட்டில் வந்து 4 star ரேட்டிங் வாங்கியிருக்குங்க. சான்ஸே இல்லை. இந்த காரோட ஃப்ரண்ட் விண்ட்ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இது வந்து மிட் ஆப்ஷனால் ரெயின் சென்சிங் வைப்பர்ஸ் கொடுக்கல. இது வந்து என்ட்ரி லெவல் மிட் சைஸ் ஹேட்ச்பேக்னால அவங்க இந்த அடாஸ் அந்த ஃபீச்சர்ஸ்லாம் அவங்க ஆட் பண்ணல. பட் சூப்பரான ஒரு அடாமிக்கான ஃப்ரண்ட் விண்ட்ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெப்பியான ஒரு ஹேண்டியான ஒரு ஃப்ரண்ட் பேனட் கொடுத்துருக்காங்க. அது போக அது கீழே வந்து ஒரு ஸ்வெட் பேக் ஹாலஜன் ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதிலே டர்ன் இண்டிகேட்டர்ஸும் கொடுத்துருக்காங்க அதே கிளஸ்டரில். அது கீழே ஒரு சின்ன க்ரோம் லைன் ரன் ஆகுது, அது அப்படி கிரில்லையும் டச் ஆகுது. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. கிரில்லில் சென்டரில் வந்து டாட்டா லோகோ கொடுத்துருக்காங்க. ஒரு க்ளாசி பிளாக் ஃபினிஷ் ஃப்ரண்ட் கிரில் கொடுத்துருக்காங்க. அது இந்த ஃப்ளாக் லேம்போட கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து லோவர் போர்ஷன் ஃப்ரண்ட் பம்பர் வந்து நல்ல ஒயிடான ஹேட் டேம்ப் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ஹனி கோம் டெக்ஸ்சர்னு சொல்ல முடியாது, ஒரு பிளாக் கலர் டெக்ஸ்சரில் அழகாக கொடுத்துருக்காங்க. 170 mm கிரவுண்ட் கிளியரன்ஸு, ஒரு நீடட் ப்ரெசன்ஸ் இந்த கார் கொடுக்குது. ஒரு ஹேட்ச்பேக்கு தேவையான ஒரு நீடட் ப்ரெசன்ஸ் இந்த கார் கொடுக்குதுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த காரோட டயர் சைஸ் பற்றி பார்த்துடலாம். 175, 65, R14 இது வந்து ஃபுல் வீல் கவர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஃபுல் ஆப்ஷனில் வந்து 175, 60, R15 டைமண்ட் கட் அலாய் வீல்ஸில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஃபுல் ஆப்ஷனில் மட்டும். இதில் ஃப்ரண்ட்டில் டிஸ்க்கும் ரியரில் டம் பிரேக்ஸும் கொடுத்துருக்காங்க. பிரேக்கிங் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் ஏபிஎஸ், சிபிடி, பிரேக் அசிஸ்ட், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் எல்லாமே கொடுத்து நல்ல ஒரு டீசெண்டான ஃபீச்சர் பேக்டாகவே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஃப்ரண்ட் பம்பர் கார்டு கொடுத்துருக்காங்க. பட் இதில் கிளாடிங் எஃபெக்ட்ஸ் எதுவுமே கொடுக்கல. பிகாஸ் இது ஒரு ஹேட்ச்பேக், ஃபேமிலி ஹேட்ச்பேக்னால கிளாடிங் எஃபெக்ட்ஸ் எதுவுமே கொடுக்கல. வீலாஷ் கிளாடிங், சரௌண்ட் பாடி கிளாடிங், ரியர் பம்பர் அண்ட் எதுவுமே கிளாடிங் கொடுக்கல. பட் வந்து நல்ல ஒரு டோர் ஹேண்டில்ஸ்லாம் பாடி கலரில் கொடுத்துருக்காங்க. ஓஆர்விஎம்ஸ்லாம் எலக்ட்ரிக்கல் அட்ஜஸ்டபிளாக இருக்குது. அது டர்ன் இண்டிகேட்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது க்ளாசி பிளாக் ஃபினிஷில் இருக்குது. ஏ பில்லர் வந்து பாடி கலரில் இருக்குது. பி பில்லர் வந்து மேட் பிளாக் ஃபினிஷில் இருக்குது. சி பில்லர் வந்து பாடி கலரில் தான் இருக்குது, திக்காக கொடுத்துருக்காங்க. குவார்டர் கிளாஸ் அவங்க கொடுக்கல. பட் அதை சி பில்லரே அவங்க ரேப் அரவுண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ரியர் விண்ட்ஸ்க்ரீனோட ரேப் அரவுண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால டீசெண்டாகவே இருக்குன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த காரோட ரூஃப் பற்றி பார்த்துலாம். ரூஃபில் இந்த மாதிரி டெக்ஸ்சரில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சிங்கிள் டோன் கலர் தான், மல்டி டோன்ஸ் இதில் கிடையாது, சிங்கிள் டோன். ஸோ பாடி கலரில் தான் ரூஃப் இருக்குது. எந்த க்ரூவ்ஸுமே இல்லை, நார்மலாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு நார்மல் ரூஃப் ஆண்டனாவும் ரியர் எண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த டாப் எண்டில் மட்டும் உங்களுக்கு ஷார்க் ஃபின் ஆண்டனா வருது. அது இன்னும் பார்க்க ரொம்ப டீசெண்டாக இருக்கும். பட் ரியர் ஒரு சின்ன ஸ்பாய்லர் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. ஹை மவுண்ட் ஸ்டாப் லேம்ப் கொடுத்துருக்காங்க. ரியர் விண்ட்ஸ்க்ரீனில் வந்து டிஃபாகர்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. வாஷ் வைப்பர்ஸ் வந்து ஃபுல் ஆப்ஷனில் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. XZ ப்ளஸ் அதில் மட்டும். ஹாலஜன் டெயில் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் டர்ன் இண்டிகேட்டர்ஸ், ரிவர்ஸ் லைட்ஸ் எல்லாமே வந்துடுது. டேஞ்சர் லைட்ஸ் எல்லாமே வந்துடுது. பிரேக் லைட்ஸ் எல்லாமே வந்துடுது. நெக்ஸ்ட் இதோட பூட் லிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாட்டா லோகோ, டியாகோ பேட்ஜிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அது கீழே அப்படியே அழகாக அவங்க இந்த ரியர் கேமராவும் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல ஹேண்டியாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக ரிவர்ஸ் கேமராவை. ப்ளஸ் இந்த காரோட லோ போர்ஷன் ஆஃப் த ரியர் பம்பர் பற்றி பார்த்தலாம். அதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. 3 சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு வந்து ஒரு டியூல் டோன் எஃபெக்ட்டில் பிளாக் அண்ட் பாடி கலரில் கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப டீசெண்டாக இருக்குது. ஒரு பாடி கலர் ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக அண்டர்சேசிஸ் காம்பனன்ட்ஸ்லாம் பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க. 170 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஒரு சூப்பர் நீடட் ப்ரெசன்ஸ் இந்த கார் கொடுக்குதுன்னே சொல்லலாம். இந்தியன் ரோட் கண்டிஷன்ஸ் ட்ரைவ் பண்ணுறதுக்கு. ஃப்ரண்ட் டோர்ஸ் நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது. அங்கே பாட்டில் ஹோல்டர்ஸ், ஸ்பீக்கர்ஸ், டிரைவருக்கு ஒரு ஆர்ம் ரெஸ்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதிலே இந்த பவர்
பவர் விண்டோ கண்ட்ரோல்ஸ்லாம் அழகாக எர்கனாமிக்காக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் பீச் எஃபெக்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க இந்த இன்டீரியர்ஸ் பொறுத்த வரைக்கும். சீட்ஸ் எல்லாமே ஃபேப்ரிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. லம்பா சப்போர்ட், அனதர் சப்போர்ட், இண்டிவிஜுவல் ஹெட்டர்ஸ்லாம் கொடுத்து சூப்பர் ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. கிராப் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. டேஷ்போர்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிளாக் அண்ட் பீச்சுன்னு சொல்ல முடியாது, ஒரு கிரே அண்ட் பீச். ஆக்சுவலாக ரொம்ப டார்க்காக இல்லை, ஸோ கிரே அண்ட் பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க. அந்த 7-inch டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஃபுல் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. சான்ஸே இல்லை, ரொம்ப டீசெண்டாக அதை டாட்டாவோட இலுமினேட்டட் லோகோ கொடுத்துருக்காங்க. நார்மல் லோகோ இல்லாமல் இலுமினேட்டட் லோகோ கொடுத்துருக்காங்க. ரியர் டோர்ஸ் நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது. அங்கேயும் பாட்டில் ஹோல்டர், ஸ்பீக்கர்ஸ், பேசஞ்சருக்கு ஒரு ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. பிளாக் அவுட் டோர் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. ரியர் சீட்ஸும் நல்லா வைடாக இருக்குது. 3 passengers வந்து டீசெண்டாக ட்ராவல் பண்ணலாம், அந்தளவுக்கு நல்லா டீசெண்டாக கொடுத்துருக்காங்க. ரியர் சீட்ஸில் வந்து இன்டெகிரேட்டட் ஹெடர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. ஸோ கேபின் டு பூட் ஆக்சஸ் இதில் கிடையாது. இது வந்து 6 airbag வேரியன்ட் எதுவுமே கிடையாது இந்த டியாகோ பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் வந்து பிபி லெகன் சைடெலாம் ஏர்பேக் கிடையாது. ஃப்ரண்ட்டில் அந்த ரூஃபில் மைக் கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து மேனுவல் டிமிங் IRVM கொடுத்துருக்காங்க. 7-inch டச் ஸ்க்ரீன் ஆடியோ. அதுக்கு கீழே வந்து செல்ஃபோன் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரே அண்ட் லெதர் ஆப் கியர் நாப், கப் ஹோல்டர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட்லாம் கொடுக்கல, பட் டீசெண்டான ஒரு லெக் ரூம் அண்ட் ஸ்பேசியஸான ஒரு ஹெட் ரூம் கொடுத்து நல்ல ஒரு ஸ்பேசியஸான காராக கொடுத்துருக்காங்க இந்த டியாகோ. நெக்ஸ்ட் இந்த காரோட டேஷ்போர்ட் பற்றி ஃபுல்லாக பார்த்துலாம். டேஷ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா மைக்ரோஸ் மாதிரி கிரே அண்ட் பீச் இன்டீரியர்ஸ் தாங்க. ஒரு லைட் தீமில் தான் இருக்குது. பார்க்க நல்லா டீசெண்டாகவும் இருக்குது, ப்ரீமியமாக இருக்குது. ஒரு ஃப்ளாட் பாட்டம் ஸ்டியரிங் வீல் கொடுத்துருக்காங்க 2 spokesல. அது போக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எலக்ட்ரிக்கல் அட்ஜஸ்டபிள் வார் வேணுனால அந்த எலக்ட்ரிக்கல் அட்ஜஸ்டபிள் அந்த ஸ்விட்சை வந்து அவங்க ஏப்ளருக்கு இன்சைடில் வச்சுருக்காங்க. அதுவும் நல்ல டீசெண்டாகவே இருக்குன்னு சொல்லலாம். 4 ஸ்பீக்கர் ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இதில் GPS நேவிகேஷன் மட்டும் கிடையாது. பாருங்கள், மேலே அந்த மைக் செட்டப் கொடுத்துருக்காங்க. அது கீழே அப்படி உங்களுக்கு வந்து மேனுவல் டிமிங் IRVM, 7-inch டச்ஸ்க்ரீனோட வித் ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் காப்ளே அண்ட் அது கீழே சிங்கிள் சோன் மேனுவல் ஏசியோட கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க. செல்ஃபோன் வைக்கிறதுக்கு சின்ன ட்ரே அண்ட் USB நாப் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து லெதர் ஆப் கியர் நாப். அது போக உங்களுக்கு அந்த கப் ஹோல்டர்ஸ்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் மட்டும் இதில் மிஸ் ஆகுது. நெக்ஸ்ட் இந்த காரோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் அண்ட் ஸ்டியரிங் வீல் பற்றி பார்த்துடலாம். இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. வித் அட்ஜஸ்டபிள் கிளஸ்டர் பிரைட்னஸ் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸோடு கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா டீசெண்டாக இருக்குது. ஸ்டியரிங் வீல் பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாட் பாட்டம் ஸ்டியரிங் வீல் கொடுத்துருக்காங்க. 2 spokesல கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இலுமினேட்டட் டாட்டா லோகோ கொடுத்துருக்காங்க, நார்மல் லோகோ இல்லாமல். அது நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 lakhs இருக்குங்க. இந்த காராக XT மேனுவல். பேஸ் வேரியன்ட் வந்து 5.5 lakhs ஸ்டார்ட் ஆகி டாப் வந்து 8.2 lakhs வரைக்கும் இருக்குது. இப்போ பூட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்சல் இந்த சின்ன சின்ன ஹூக்ஸும் கொடுத்துருக்காங்க. 3 kilograms வந்து நீங்கள் ஹேங் பண்ணுற மாதிரி ஹூக்ஸ் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே கொடுத்துருக்காங்க 2 ஹூக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக அந்த லிட்டர் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 242 liters கொடுத்துருக்காங்க பூட் ஸ்பேஸு. இந்த ட்ரே கீழே பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்பேர் வீல் வித் டூல் கிட்டோட கொடுத்துருக்காங்க. அது நல்ல டீசெண்டான ஃபீச்சருங்க. காஸ்ட் கட்டிங் அவங்க எதுவுமே பண்ணல. இந்த கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குளோபல் NCAP கிராஷ் டெஸ்ட்டில் 4 star ரேட்டிங் வாங்கியிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இதோட மைலேஜ் வந்து 19 to 20 வரைக்கும் கிளைம் பண்ணுறாங்க. இந்த கார் பிடிச்சிச்சு வாங்க என்ன பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.